வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோலைங்க ஒரு ரெகுலரா நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெஷின் தான். கமர்ஷியல் வெட் கிரைண்டரு. உங்களுக்கு தெரியும் நம்ம வந்து 5 லிட்டர்ஸ்லேருந்து அப் டூ 40 லிட்டர்ஸ் வரைக்கும் நம்ம கிரைண்டர்ஸ், கமர்ஷியல் கிரைண்டர்ஸ், டில்ட்டிங் கிரைண்டர்ஸ் பண்ணிட்டுருக்கோம். அதில வந்து சில வசதிகள நம்ம வந்து இந்த தடவ ஆட் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த லாஸ்ட் ஒரு 6, 7 மந்த்ஸா அது கொஞ்சம் அப்டேட் பண்ணலான்ட்டு இருந்தோம். எனக்கு கொஞ்சம் நேரம் இல்லாதனால அந்த வீடியோஸ் போட முடியல. இப்போ உங்களுக்கு ரெகுலரா இருக்கிற கிரைண்டர்ஸ்க்கும் இந்த கிரைண்டர்ஸ்க்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களால வந்து ஒரு கிரைண்டர வந்து நம்ம ஆப்பரேட் பண்றப்ப தண்ணி ஆட் பண்றதுக்காக ஒரு 4, 5 தடவ ஆஃப் பண்ணி ஆன் பண்ண வேண்டியதா இருக்கும். இல்லைன்னா நம்ம அத வந்து பார்த்துட்டு போ வேண்டியதா இருக்கும். ஸோ அதுக்காக வேண்டி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம கிரைண்டர்ல டைமர் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய வசதி இருக்கு. 0 மினிட்ல இருந்து 1 ஹவர், அதாவது 60 மினிட் வரைக்கும் நீங்க டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில போட்டிருக்கிற அரிசியினுடைய அளவ பொறுத்து நீங்க ஒரு 20 நிமிஷம், உதாரணத்துக்கு வந்து ஒரு 20 நிமிஷம் நம்ம வந்து அதை அரைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். 20 நிமிஷம் டைமர் ஃபிட் பண்ணிட்டோம்னா, 20 நிமிஷத்துல மெஷின் ஆஃப் ஆயிரும். நீங்க அதை அவன் பார்த்துட்டு இருக்கணும், இல்ல ஓவரா ஆட்டிட்டான், அரைச்சுட்டான் அப்படிங்கிற கதையே இல்ல. ஒரு சில நாளைக்கு நைஸா அரைஞ்சிருச்சு, இல்ல தருதருன்னு வந்துருச்சு அப்படிங்கிற கதையே கிடையாது. நீங்க 20 கிலோ போட்டு நீங்க வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள்க்கு ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 15 லிட்டர் மெஷின் வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு வந்து ஒரு அப் டூ ஒரு 12 கிலோலிருந்து 13 கிலோ வரைக்கும் ஈர அரிசி போட்டுக்கலாம். ஸோ அந்த ஈர அரிசி போடுறதுக்கு தகுந்த மாதிரி டைமிங்க நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு அந்த அந்த மெஷின் வந்து அதுக்கு டைம் வந்தோடனே ஸ்டாப் ஆயிடும். உதாரணத்துக்கு வந்து நீங்க வந்து ஒரு 3 தடவை மெஷின் ஆஃப் பண்ணணும். சில பேர் ஒவ்வொரு மாதிரி அரைப்பீங்க. சில பேர் ஆஃப் பண்ணி தண்ணி ஊத்துவாங்க, கொஞ்ச நேரம்லாம் செக் பண்ணிட்டு. சில பேர் வந்து அப்படியே ஓடவே தண்ணி ஊத்திடுவாங்க, பார்த்துக்குவாங்க. ஸோ இத வந்து பிரேக் பண்றதுக்காக இப்போ நீங்க வந்து 5 நிமிஷம் முதல்ல எல்லாம் வந்து என்ன பண்ணுவோம், டைம் பார்த்துட்டு போய் ஏதோ ஒண்ணு பண்ணுவோம். அதையவே பார்த்துட்டு இருக்கிற மாரி இருக்கும். அதுக்கு பதிலா நீங்க அதில டைமர் வந்து 5 நிமிஷத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா, 5 நிமிஷம் முடிஞ்சோனே மெஷின் ஆஃப் ஆயிடும். நீங்க தண்ணி வந்து செக் பண்ணிட்டு, தண்ணிய கொஞ்சம் வேணுங்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு, நம்ம அது எவ்வளோ நம்ம மாவு நைஸா இருக்குதுங்கிறதையும் பார்த்துட்டு, அதுக்கு தகுந்த மாரி இன்னொரு கூடுதலா மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வைப்போமா? அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு கணக்கு தெரிஞ்சிரும். நம்மளுக்கு கரெக்ட்டா வந்து ஆஃப் ஆயிரும். சில நேரத்தில நம்ம பிஸியா வேலை செஞ்சுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த சமயத்தில நமக்கு டைம் போறதே தெரியாது. அப்போ ஒரு 2 நிமிஷம், 3 நிமிஷம் எச்சா அரைப்பட்டுருச்சுனாலும் உங்களுக்கு மாவு நைஸ் ஆயி போயிரும். அப்ப மாவு நைஸா போச்சுன்னா சிலதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இல்ல ஓவரா தருதருன்னு யாராச்சும் இறக்கிருவாங்க. அந்த ஒரு ரிஸ்க்குக்காக வேண்டி இந்த மாதிரியான ஒரு டைமிங் செட்டிங்ஸ் வந்து குடுத்துருக்கோம். உங்களுக்கு நல்லா தெரியும், வீட்டுக்கு கேரண்டி வந்து பார்த்தீங்கன்னா, ரெகுலரா நம்ம பக்காவா கேரண்டி குடுத்துருவோம். ஆனா இருந்தாலும், நம்ம இந்த ஃபெசிலிட்டீஸ்லாம் எதுக்கு ஆட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள்க்கு நீங்க மெஷின் வந்து நம்ம என்னதான் கேரண்டி குடுத்தாலும், நடுவுல ஏதாவது வந்து உங்களுக்கு மோட்டார் ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்க அன்னத்தினுடைய டோட்டல் டே வந்து வேஸ்ட்டா போயிடும். அத நீங்க அனுப்பிச்சு பண்ணி, ஸோ அத தவிர்க்கிறதுக்காக நம்மளுது இதுல வந்து ஒரு ஆம்பியர் மீட்டர் தனியா குடுத்துருக்கிறோம். அத வந்து ஓவர்லோட் ஆயிடுச்சு அப்படின்னா, எம்சிபி கீழ விழுகிற மாரியான செட்டப்ஸ் குடுத்துருக்கோம். ஸோ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு 15 லிட்டர் கிரைண்டர்ல நீங்க ஒரு 20 கிலோ நீங்க போட்டீங்க, தெரியாம போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பசங்க போட்டாங்கன்னா, உங்களுக்கு அது வந்து ஒரு வேளை மோட்டார் காயில் போற அளவுக்கு கூட ப்ராப்ளம் ஆகலாம். ஸோ அத தவிர்க்கிறதுக்காக அவங்ககிட்ட நம்ம சொல்லிக் குடுத்துட்டோம்னா, இந்த ஆம்ப்ஸ்க்கு மேல எடுக்கக்கூடாதுப்பா. உதாரணத்துக்கு வந்து 15 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 6 ஆம்ப்ஸ் எடுக்கலாம். 6 ஆம்ப்ஸ விட அதிகமா எடுக்குது அப்படின்னா, நீங்க ஓவர்லோட் போட்டீங்கன்னு அர்த்தம். இல்ல லோ வோல்டேஜ் இருக்குன்னு அர்த்தம். இந்த 2 அர்த்தத்துல ஓவர்லோட் தான் அதிகமான பிரச்சனை வரும். ஸோ ஓவர்லோட் வந்து 7 ஆம்ப்ஸ், 8 ஆம்ப்ஸ் எடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் வெளிய எடுத்துறலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம மேற்கொள்றப்போ, உங்களுக்கு மெஷின் வந்து காயில் போகாது. ஸோ டென்ஷனே இல்லாம ரிலாக்ஸா நீங்க வந்து ஒரு 5, 6 வருஷம்னாலும் எந்த தொந்தரவும் இல்லாம நம்ம கிரைண்டர் ஓடும். ஸோ இது 2வது பார்த்தீங்கன்னா, நம்ம கிரைண்டருக்கு உண்டானது எல்லாமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா, காஸ்ட் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது இல்லைங்க. நல்ல குவாலிட்டி தான் குடுக்குறோம். அதாவது பிராண்டட் மோட்டார்ஸ் தான் போடுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, 2 ஹெச்பி மோட்டார்ஸ்ல வந்து இப்ப நம்ம யூஸ் பண்றது வந்து, ஏன்னா 2 ஹெச்பி நம்ம மேனுஃபேக்சர் பண்றதில்ல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போதைக்கு நம்ம யூஸ் பண்றது மாரத்தான் போடுறோம். ஏயுஇ மாரத்தான், இல்லைன்னா வந்து கிராம்ப்டன் ஆர் கோத்ரேஜ். இந்த 3ல எல்லாமே வந்து ஒரே குவாலிட்டியான மோட்டார்ஸ் தான். அதுல ஏதோ ஒண்ணு நம்ம போட்டு குடுக்குறோம். ஸோ அதனால வந்து மென்மேலும் அந்த தரத்தையும் கஸ்டமர வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்றதுக்கும் தான் நம்ம வந்து கொஞ்சம் அதிகமா வொர்க் பண்றோம். உங்களுக்கு தெரியும், நம்ம மெஷின்ஸ் எல்லாம் கொஞ்சோண்டு விலை ஜாஸ்தியா இருக்கலாம். அதாவது ஹையர் விலையும் இல்லாம, கம்மியான விலையும் இல்லாம ஒரு மிடில் ரேஞ்ச் மெயின்டெயின் பண்றோம். ஸோ அந்த மிடில் ரேஞ்ச் நம்ம கம்மியான விலைக்கு மெயின்டெயின் பண்ணிக்கிட்டு, அதில வசதி இல்லாம, தரம் இல்லாம குடுத்துக்கிட்டு, அது போயிட்டு ரிட்டர்ன் வர்றது, இது நாங்க மெயின்டெயின் பண்றதே இல்ல. அதே மாரி ஃபிக்ஸட் பாலிசி மெயின்டெயின் பண்றோம். ஸோ நீங்க குடுக்குற அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம உங்களுக்கு வேல்யூபிளான ப்ராடக்ட்ஸ நம்ம குடுத்துர்றோம். ஸோ இதுல வந்து வீடெக் வந்து என்னைக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது இல்லைங்க. ஒருபோதும் நாங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டோம். அதுக்கு உண்டான தரத்த மோஸ்ட்லி குடுத்துருவோம். ஏதாவது ஒரு வேள உங்களுக்கு நாங்க இது நாள் வரைக்கும் நாங்க சர்வீஸ் பண்ணதுல சில கஸ்டமர்ஸ் நான் சாட்டிஸ்ஃபேக்ஷனா கூட இருக்கலாம். எல்லா ஒரு பிசினஸ்க்குமே வந்து 100% சாட்டிஸ்ஃபேக்ஷன் கஸ்டமர்ஸ்ங்கிறது பாசிபிலிட்டீஸ் இல்ல, பிராக்டிகல் வேல. ஏதோ சில காரியங்களால ஒரு இனம் புரியாத விஷயங்கள் இருக்கலாம். ஸோ அத தவிர நாங்க குடுக்குற மெஷின்ஸ் வந்து
100% வொர்த்தபிள் ப்ராடக்ட்ஸா குடுத்துடுறோம். நீங்க குடுக்குற மணிக்கு வந்து 100% வொர்த்தபிளா இருக்கும். ஸோ இந்த ஃபெசிலிட்டீஸ்க்கு நான் எல்லா கம்ப்ளீட் டெமோ வந்து இந்த வீடியோல நான் குடுத்துருக்கேன். இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம இந்த டெமோ பார்த்துருவோம். எப்படி மெஷின்ஸ் வொர்க் பண்ணுது, என்ன ஏதுங்கிறது ஒரு வாட்டி பார்த்து நீங்கள் ஏதாவது ஸ்ப்ரே இருந்ததுனாலும் கூட ஒரு பைப் போட்டு கூட பிடிச்சி ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் கையில் வாஷ் பண்ணிவிட்டு ஒன்ஸ் நீங்கள் வாஷ் பண்ண முடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி